ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீதமான சாதம் வச்சுட்டு எப்படி ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதம் வந்துட்டு ஒரு கப் எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். வேக வச்சு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுட்டு இதோட ஆனியன் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதோட பூண்டு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா திருகிட்டு சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா பிசைஞ்சிட்டு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சிட்டு நல்லா சூடான ஆயிலில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக வீட்டில் இருக்க மீதமான சாதத்தை வச்சுட்டு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டோங்க. கண்டிப்பாக அந்த ஸ்நாக்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நல்லா கொரியண்டர் சட்னி இல்லைனா அந்த மாதிரி சாஸோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ்.